ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கிறோம். ஒரு சிறிய அளவிலான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஆட்டு பண்ணை எப்படி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு இந்த ஆட்டு பண்ணையினுடைய அமைப்பு பார்த்தாலே தெரியும். ஒரு சிறிய டென்ட்டில் இந்த வெளியில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி ஒன்று ட்ராக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லென்த்துக்கு இருக்கக்கூடிய துண்டு ஃபுல்லாக இந்த இந்த நிலம் இந்த ஓனர் இருந்தால் அந்த லென்த்தில் பாருங்கள், அந்த சைடு பயிர் வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா எங்கேயும் ஆட்டுக்காக வச்சுருக்காங்க பயிர். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் இந்த கொட்டாவினுடைய அமைப்பு. இதில் பார்த்திங்கன்னா வெளியில் பாருங்கள், இந்த தோட்டத்தில் வெளியில் அந்த ஸ்பேஸ் ஆட்டுக்கு இந்த ஸ்பேஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே தனியாக ஒரு ரேக்கு பார்த்திங்கன்னா உள்ளே தனியாக ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் பக்கத்தில் இந்த குட்டிங்களை மூடுறதுக்காக ஒரு ரேக்கு. இது இன்னொன்று பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது இங்கே இருக்கக்கூடிய இதை பாதுகாத்துக்கிறவருக்கான இன்னொரு ரூம் பக்கத்தில் இருக்குது. இந்த லென்த்தை பாருங்கள், இது ஃபுல்லாகவே பக்கத்தில் இவங்க தான் பயிர் வச்சுருக்காங்க. இந்த ஆட்டுக்கு தேவையான பயிர் அது அறுத்துட்டு இப்போ தான் அது வந்துட்டுருக்கு. பின்னாடி பார்த்திங்கன்னா அது அறுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற அந்த கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இப்போ தான் புதுசாக பயிர் வச்சுருக்காங்க. இவர் தனியாக இந்த பண்ணைக்காக வேண்டி கம்பத்துலேருந்து தனியாக கம்பத்துலேருந்து லைன் இழுத்திருக்காரு. பாருங்கள், இதுதான் பேக் சைடில் இருக்கக்கூடிய இந்த ஷெட்டினுடைய வியூஸு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ ஹைட்டு உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வேணும்னாலும் கொஞ்சம் ஹைட்டு கம்மி வேணால் பண்ணி போட்டுக்கலாம். இந்த சாரல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இவர் அந்த ஷெட்டை கவர் பண்ணி வச்சுருக்காரு. இது பக்கத்து கொல்லையில் இது பண்ணியிருக்காங்க. பக்கத்து கொல்லை அது பார்த்தீங்கன்னா தனியாக எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அந்த பண்ணை ஆட்டு பண்ணை ஒரு சிறிய அளவில் இவர் செஞ்சுட்டு வராரு. கரண்ட்டையும் பாருங்கள். கரண்ட்டு பார்த்திங்கன்னா இவர் மெயின் லைனில் இருந்து இவர் ஒரு 4 கம்பம் இவர் கணக்கில் தான் 4 கம்பம் இவர் நட்டு ஷெட்டுக்கு பார்த்திங்கன்னா கரண்ட்டு சப்ளையும் பார்த்திங்கன்னா கம்பத்துலேருந்து கரண்ட்டு சப்ளை எடுத்திருக்காரு. இந்த லென்த்து தான் நான் சொன்னது. இந்த லென்த்து ஃபுல் பாருங்கள், இந்த பார்டர்லேருந்து கரெக்டாக அந்த ஒரு மரம் இருக்க பாருங்கள், அது வரைக்கும் இந்த நீட்டு ஃபுல்லாக ஒரு சிங்கிள் இந்த பண்ணையினுடைய இடம்தான். பாருங்கள், இதில் தான் இவர் ஒரு துண்டு துண்டாக பயிர் வச்சு அந்தந்த பீரியடுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த செடி பாருங்கள், இது நல்ல களை வெட்டி மண்ணெலாம் எடுத்து பார்த்திங்கன்னா நல்ல யூரியாலாம் போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதம் 1.5 மாதம் தான் இருக்கும் இந்த பயிர் வச்சு பாருங்கள். இன்னும் ஒரு 1.5 மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இதில் வந்துடும். அப்புறம் பாருங்கள், அப்படியே சின்ன சின்ன இடத்துல இவரே இந்த பாருங்கள் தக்காளி செடியெலாம் வச்சுருந்துருக்காரு. அப்புறம் பக்கத்தில் பாருங்கள் தக்காளி செடி, அப்புறம் கீரைலாம் இருந்தது. கீரை அறுவடை பண்ணிட்டார். அப்போ பாருங்கள் மிளகாய் செடி ஒரு சின்ன சின்னது அப்படியே இருக்கிற இடத்துலாம் இவரே இது பண்ணிக்கிறாரு. இந்த தக்காளி செடியில் பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தக்காளி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இது இயற்கை முறையில் வந்தது. இதில் பார்த்திங்கன்னா எந்த விதமான ரசாயனமும் இல்லை. இதில் பார்த்திங்கன்னா வெறும் இந்த எரு மட்டும்தான் கலந்துருக்கு. ஸோ இந்த தக்காளி ஃபுல்லாகவே ஒரு ஆர்கானிக் தக்காளி. ஸோ நம்ம வீட்டில் தோட்டத்தில் நம்ம இடம் இருந்துச்சுன்னா ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு ஆர்கானிக் காய்கறியை நம்மளே இந்த பண்ணைக்கான தண்ணி வசதி பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் இந்த நிலத்தினுடைய லாஸ்ட்டில் போர் போட்டு அந்த சைடில் பாருங்கள், சைடில் உங்களுக்கு அந்த பைப் தெரியும் பாருங்கள். இந்த சைடில் அந்த குறிப்பிட்ட இடைவெளிக்கு நடுவில் பைப்பிங் வச்சு அங்கேருந்து தண்ணியை இது பண்ணியிருக்காரு பாருங்கள். உங்களுக்கு அந்த பைப்பிங் பார்த்தா தெரியும். அந்த பைப்பிங் வச்சு குறிப்பிட்ட ஸ்பேஸ் வச்சு அந்த பைப்பிங் இது பண்ணியிருக்காரு. கரண்ட்டும் இவர் இந்த ஷெட்டுக்காக தனியாக இவரே செலவு பண்ணி 4 கம்பம் மெயின் லைன்லேருந்து
இந்த கம்பத்தையும் வந்து இவரே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு. காலையிலே பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணையை வந்து சுத்தமாக பெருக்கிட்டு, அதாவது நேற்று இருந்த அந்த பயிரினுடைய அந்த கட்டைகள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருக்காரு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே குட்டிகளை வந்து தனியாக ஒரு இடத்துல வந்து அந்த ஆட்டுத்தக்கையை போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நீட்டாக கூட்டி பெருக்கினதுக்கப்புறம் வந்து குட்டிங்களை வந்து அவுத்து விடுவாங்க. ஸோ குட்டிங்களை வந்து அந்த ஷட்டரில் இருந்து அவுத்து விட்டோன்னே பார்த்திங்கன்னா எந்தெந்த அந்த குட்டி வந்து அந்தந்த தாய்கிட்ட வந்து கரெக்டாக பால் குடிக்கிறதாக போயிடும். இப்போ வந்து ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ஆடு இல்லாமல் மற்ற ஆடுகிட்ட போச்சுன்னா அந்த ஆடு வந்து அந்த குட்டியை வந்து பால் குடிக்க விடாது. ஸோ இப்போ பால் கம்மியாக இருக்கிற ஆடுகளை பார்த்திங்கன்னா இப்போது வேறு ஏதாச்சும் ஒரு ஆட்டை வந்து பிடிச்சு அதில் இருந்து தான் வந்து குடிக்க வைக்கணும். பால் கொடுத்துட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடுங்களுக்கு வந்து பயிர் வகை வைக்கப்படுது. பயிர் வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா 2 வேளை வைக்கிறாங்க. அதை தவிர்த்து வந்து பால் குடிக்கக்கூடிய ஆடுங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கோதுமை வந்து பொடியாக்கி தண்ணியில் ஊற வச்சு கோதுமை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புண்ணாக்கை வந்து தண்ணியில் ஊற வச்சு தண்ணி கலந்து புண்ணாக்கை வந்து எல்லா ஆடுங்களுக்கும் வந்து புண்ணாக்கை கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு நார்மல் உணவு சங்கிலி, இந்த ஆடுங்களுக்கான ஒரு நார்மல் உணவு சங்கிலி இது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பண்ணையில் இருக்கக்கூடிய மேஜர் பிரீடு அப்படின்னு என்ன பார்த்திங்கன்னா ஷியோரி என்கிற ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த ஆடுங்க தான் வந்து மேஜர் பிரீடு. அது மட்டும் இல்லாமல் சோஜித் அப்படிங்கிற ஒரு இனத்துலேயும் ஒரு 2-3 பிரீடு இங்கே இருக்குது. ஸோ இந்த பிரீடினுடைய மார்க்கெட் ரேட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான கெடா, அதாவது நம்ம இதில் வீடியோவில் இருக்கக்கூடிய கெடாவே பார்த்திங்கன்னா மார்க்கெட் வேல்யூ வந்து 20,000 to 25,000 வரைக்கும் வரும். ஸோ அது இல்லாமல் நம்ம இந்த பண்ணையோட ஓனர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஸோ ஒரு பண்ணை அமைக்க போகிறீங்க அப்படின்னா அவர் நல்ல பெரிய வகை ஆடுகளை தான் வந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. ஏன்னா பெரிய வகை ஆடுகள் பார்த்திங்கன்னா 2 குட்டி போடும், சின்னது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்று தான் போகும். ஸோ ஒரு சராசரி இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்ணையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25 ஆடுங்களை வச்சு ஸோ ஒரு 2 நல்ல ஒரு கெடா வச்சிங்கனாலே அவர் போதும், ஒரு கணிசமான லாபம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தவிர்த்து இந்த மாதிரி ஒரு மினிமமாக ஒரு பண்ணை ஆரம்பிக்கணுன்னா எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்தது பார்க்கலாம். இப்போது வந்து கரண்ட்டுக்கு வந்து அதாவது ஈபிக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இடத்துல இருந்து இப்போது ஈபி சப்ளை போகக்கூடிய லைனுக்கும் 200 மீட்டர் கிட்டத்தட்ட இருக்குது. ஸோ அவர் ஒரு 4 கம்பத்தை வந்து அங்கே நட்டு 4 கம்பத்துக்கு அப்புறம் அதுக்கான கம்பிகை அதுக்கான லேபர் எல்லாம் சேர்த்து வந்து 50,000 ரூபா இருக்குது. அது இல்லாமல் இந்த ஷெட்டு அமைக்கிறதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா 2.5 லட்ச ரூபா செலவாயிருக்கு. அப்புறம் வந்து போர் போட்டு போரில் இருந்து தேவையான இடத்துக்கு வந்து டேப்பிங்ஸ் போட்டு பைப்லைன் எடுத்தது வந்து 1 லட்ச ரூபா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்ணையினுடைய மெயின் சோர்ஸான ஆடுங்களை பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு வந்து ஆடுங்க பின்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 1 லட்ச ரூபா வந்து ராஜஸ்தானில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா வந்து செலவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மினிமம் 8 லட்ச ரூபா வேணும். அதை தவிர்த்து இந்த 8 லட்ச ரூபாயை தவிர்த்து அதுக்கப்புறம் மாதம் அதாவது லேபர் இருக்குது, லேபர் இல்லாமல் அப்புறம் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இருக்குது. ஸோ ஒரு பண்ணை நீங்கள் இந்த அளவுக்கு ரெடி பண்ணணுன்னாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா இருந்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பண்ணை ஆரம்பிக்க முடியும். ஸோ ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஸோ முதல்ல இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட வந்து எப்படி இந்த ஐடியாக்கள்லாம் கேட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு இதாக இருந்தாலும் பண்ணையில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்து கண்டிப்பாக இறங்கலாம். ஸோ இந்த ஓவரால் வீடியோ பார்த்ததுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும், ஒரு பண்ணை அமைக்கணுன்னா எவ்வளவு செலவாகும் என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ அதை தவிர்த்து வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆடுங்க ஏதாவது வாங்கணும், பல்க் ஆடுங்க ஏதாவது வாங்கணும் பண்ணைக்கு, இல்லை ஏதாவது ஒரு சில ஆடுங்க வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஓனர்கிட்ட வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறோம்.
ஸோ இதுதான் நம்மளுடைய கோட் ஃபார்மிங்கான வீடியோ. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களை நான் ஒரு நல்ல